பிரைஸ் தி லார்ட் எவரிவன். இன்றைய தேவ வார்த்தை, பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்து கொள்ளுங்கள். லூக்கா 21:19. தேவ பிள்ளைகளே, பொறுமை உள்ளவர்களாக இருங்கள். சோதனையின் மத்தியிலே கர்த்தரை சார்ந்திருங்கள். உங்கள் ஆத்துமாவை காத்து கொள்ளுங்கள். பொறுமை இல்லாதவனோ மன கசந்து கர்த்தரை விட்டு விலகி போவான். உங்கள் ஆத்துமாவை காத்து கொள்ள நஷ்டப்படாதபடி எப்பொழுதும் கர்த்தரை சார்ந்திருங்கள். சோதனை நேரத்தில் கர்த்தருக்காக பொறுமையாக காத்திருங்கள். நீங்கள் பொறுமையாக இருந்தால், கர்த்தரை சார்ந்திருந்தால் உங்களுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதம் வரும். பொறுமை உள்ளவர்கள் கனமடைவார்கள். ஆமென். God bless you.